रतन सिंहासने आरती कोरने ब्रह्मा आदिदेव गाने कि बनर हरि आदि कोरी चामर तुलया संजय मुकुंद बासु कोशियादि गाई कि बनर हरि आदि कोरी चमर दुलाया संजय मुकुंद बासु घोषियादि गाया कि बशंका बाजे कंठा बाजे बाजे कोर करताला मधुर मृदंग बाजे परम प्रसाद शंख बाजे कंठा बाजे बाजे करताला मधुर मृदंग बाजे परम रसाल शंख बाजे कंठा बाजे मधुर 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 बाजे शंख बाजे कंठा बाजे मधुर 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 बाजे शंख बाजे कंठा बाजे मधुर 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 बाजे कि बाहु कोटि चंद्र जीनी बदन उज्ज्वला काला देश बाने माला और ताल माला कि बानो बाहु कोटि चंद्र जीनी बदन उज्ज्वला काला देशे बाना माला को कर और ताल माला कि शिव शुक नारदा प्रेम गता गाता भक्ति विनोदाति के कोरार संपाद कि शिव शुक नारदा प्रेमगता गाता भक्ति विनोदा देके करो करोरार संपादा कि जय जय गौर चंदे आरती को शोभा दानवी तावाने जय मान लोभा गौरंगेर आरती को शोभा जग जन मान लोभा गौरंगेर आरती को शोभा जग जन माला लोभा गौरंगे आरती को शोभा जग जन मान लोभा हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे जय गौर हरे कृष्ण माता हरे कृष्णा हरे कृष्णा தேங்க் யூ மேம் வெரி நைஸ் மாதாஜி நல்லா பாடுனீங்க சோ நீங்க என்ன பண்ணுங்க இதே மெட்ல வந்து 4 நாள் வரி சொல்லி கொடுங்க ஓகே எல்லாருக்குமே எல்லாரும் ரிப்பீட் பண்ணட்டும் சோ தட் நம்ம கௌர ஆரத்தி கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி நம்ம இன்னும் அந்த அளவுக்கு அந்த இல்ல தப்பு எல்லாம் எதுவும் அப்படியே எக்ஸாக்ட்டா அடுத்தவங்க பாடுற மாதிரி நம்ம கண்டிப்பா வராது மாதாஜி we are not perfect இல்லையா நமக்கு எவ்வளவு முடியறதோ பக்தி கொண்டு நம்ம பாடணும் வேற சரியில்லை மாதாஜி கோல்டு நோ இஷ்யூஸ் ஓகே சோ எவ்வளவு முடியறதோ அவ்வளவு செய்யுங்க no one is going to tell நீங்க
கரெக்டா பாடுனீங்க தப்பா பாடுனீங்கன்னு யாரும் இங்க கரெக்ட் தப்புன்றதெல்லாம் கண்டிப்பா நம்ம பார்க்கவே முடியாது. யாருக்கு தெரியாது. No, there is nothing correct. அப்படி பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல நம்ம எல்லாருமே தவறே இழைக்காம யாருமே கிடையாது இல்லையா? அதனால வந்து பெருசா நினைக்க கூடாது. எவ்வளவு பக்தி கொண்டு நம்ம பாடுறோம் அப்படிங்கறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராகம் தாளம் வேற ஒண்ணும் தோன்றது இல்ல மாதாஜி, பகவானோட ஒரு இதுதான் வருது மாதாஜி. அவ்வளவுதான். தட்ஸ் வாட் we need to have. அதோட நம்ம வந்து பக்தியோட தான் நம்ம செயல்படுறோம். ஓகே ஃபைன். நம்ம போன வாரம் எங்க விட்டோம்? இந்த 29th சாப்டர்ல கடைசியில ஒரு 2 பேராகிராஃபா ஒரு பேராகிராஃப் தான் இருந்துச்சு இல்லையா? 85ஆம் பக்கம் மாதாஜி, கடைசி பேரா இல்லையா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ இந்த ராச நடனத்துல நம்ம கடைசி 2 பேராகிராஃபா ஒரு பேராகிராஃபா நம்ம படிக்க வேண்டியது. மாதாஜி இன்னும் 2 பக்கம் இருக்கு மாதாஜி, 3 பக்கம் இருக்கு மாதாஜி. ஓகே, நீங்க வாசிங்க பார்க்கலாம். பின்னர் கமலக்கண்ணனான கிருஷ்ணரிடம் கோபியர் கூறினார்கள், வெகு நாட்களாக நாங்கள் உம்மை கணவராக அடைய வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கிறோம். எங்களை மறக்க வேண்டாம். தன் நன்மையை கருதும் புத்திசாலியான எவனும் தன் அன்பு முழுவதையும் உம்மிடம் செலுத்துவான். புறச்சக்தியின் வசப்பட்டு வழி தவறுபவன் பொய்யான கோட்பாடுகளில் திருப்தி காண்பவன். உம்மிலிருந்து பிரிந்து நின்று அனுபவிக்க முயல்கிறான். கணவன், நண்பன், மகன், மகள், தந்தை, தாய் என்பவரெல்லாம் ஜடத்துயரங்களின் தோற்றுவாயே என்று வேறில்லை. தந்தை, தாய், கணவன், மகன், மகள், நண்பர் என்பவர்களை பெற்றிருப்பதால் இந்த ஜட உலகில் யாரும் மகிழ்ச்சியாய் இருக்கவில்லை. தாய் தந்தையர் குழந்தைகளை பராமரிக்கும் பொறுப்பில் இருந்தாலும் உணவின்றி தங்குமிடமின்றி தவிக்கும் குழந்தைகள் உள்ளனர். திறமை மிக்க மருத்துவர்கள் பலர் உள்ளனர். ஆனால் இறந்தவனுக்கு உயிரூட்டக்கூடிய மருத்துவர் யாரும் இல்லை. பாதுகாப்பான எத்தனையோ வழிகள் உள்ளன. ஆனால் ஒருவனுக்கு இறுதி காலம் வந்துவிட்டால் எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் அவனுக்கு உதவாது. உமது பாதுகாப்பு இல்லாமல் பாதுகாப்பாக கருதப்படும் வழிமுறைகள் எல்லாம் தொடர்ந்த தொல்லைகளாகவே முடியும். எனவே பிரபுக்களுக்கெல்லாம் மேலான பகவானே, உம்மை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உம்மை எமது உன்னத கணவராக அடைய வேண்டுமென்று எங்கள் நெடுநாளைய விருப்பத்தை கொன்று விடாதீர். அன்பான கிருஷ்ணரே, பெண்களாகிய நாங்கள் எங்கள் உள்ளங்கள் குடும்ப காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் போது திருப்தியாய் இருக்கிறோம் என்பது உண்மையே. என்றாலும் எங்கள் உள்ளங்களை ஏற்கனவே நாங்கள் உம்மிடம் பறிகொடுத்து விட்டோம். எனவே அவற்றை குடும்ப காரியங்களில் ஈடுபடுத்துவது இனி எங்களுக்கு சாத்தியமில்லை. தவிர நாங்கள் வீட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டுமென்று மீண்டும் மீண்டும் கூறுகிறீர்கள். அது சரியான யோசனையே. என்றாலும் நாங்கள் இங்கு சம்பித்து நிற்கிறோம். உமது பாத கமலங்களை விட்டு விலகி ஒரு அடி கூட நகரும் சக்தி எங்கள் கால்களுக்கு இல்லை. நீர் கேட்டுக்கொள்வது நாங்கள் வீடு சென்றாலும் அங்கு நாங்கள் செய்வதென்ன? நீர் இல்லாமல் செயல்படும் சக்தியை நாங்கள் இழந்து விட்டோம். பெண்கள் என்ற வகையில் குடும்ப காரியங்களில் மனதை ஈடுபடுத்துவதற்கு பதிலாக வேறு விதமான இச்சையை நாங்கள் எங்கள் மனதில் வளர்த்து கொண்டிருக்கிறோம். அது இப்பொழுது கொழுந்துவிட்டு எரிகிறது. அத்தீயை உமது அழகான புன்னகையாலும் உமது உதடுகளிலிருந்து புறப்படும் பரமான இசையாலும் அணைக்க வேண்டுமென்று நாங்கள் உம்மை கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கையை நீ நிறைவேற்றவிட்டால் நாங்கள் விரகதாபத்தால் எரிக்கப்படுவது நிச்சயம். அந்நிலையில் நாங்கள் உம்மையும் விட்டு பிரிவோம். அவ்வாறு செய்வதால் உடல்களை விட்டு பிரிவோம். அவ்வாறு செய்வதால் மறுபிறவியில் உமது பாத கமலங்களை நாங்கள் அடையலாம்.
அன்பான கிருஷ்ணா, நாங்கள் வீட்டுக்கு திரும்பி சென்றால் எங்களின் காமத்தீயை எங்கள் கணவர்கள் திருப்தி செய்வார்கள் என்று நீர் கூறுவதாயிருந்தால் அது இனி சாத்தியமல்ல. முன்பு ஒரு முறை உம்மால் அனுபவிக்கப்படும் வாய்ப்பை வனத்தில் எங்களுக்கு நீர் அளித்து எங்கள் மார்பை தொட்டு ஆசீர்வதித்திருக்கிறீர். இந்த நற்பேற்றை வைகுண்ட லோகங்களில் உம்மால் அனுபவிக்கப்படும் இலக்குமிகள் பெறுகிறார்கள். அந்த பரமான சுகத்தை நாங்கள் ருசித்து விட்டதால் எங்களின் காமத்தை தணிக்க உம்மை தவிர வேறு யாரிடமும் செல்ல விரும்பவில்லை. அன்பான கிருஷ்ணா, இலக்குமியின் பாத கமலங்களை தேவர்கள் வழிபடுகிறார்கள். அவள் வைகுண்டத்தில் உமது மார்பில் உரைகிறாள். எப்போதும் துளசி இலைகளால் மூடப்பட்டிருக்கும் உமது பாத கமலங்களில் சரணடைவதற்காக அவள் பல விரதங்களையும் கடும் தவங்களையும் இருக்கிறாள். உமது சேவகர்களின் உரிய புகலிடம் பாத கமலங்கள். இலக்குமியும் உமது மார்பில் உறைவதற்கு பதிலாக கீழிறங்கி வந்து உமது பாதார விந்தங்களை வழிபடுகிறாள். உமது பாத கமலங்களின் தூளியில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை நிராகரிக்க வேண்டாம். நாங்கள் உம்மிடம் முற்றிலும் சரணடைந்துள்ள ஆத்மாக்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, அதாவது பக்தியின் பால் அவர்கள் இருந்த அந்த பக்குவத்தை மட்டும்தான் நாம பார்க்கணும் இல்லையா? சோ அவர்கள் என்ன எதிர்பார்த்து வந்தார்கள்? இப்ப எதன் மீதும் நாம ஆசை கொள்கின்றோம். ஒரு சுச்சுவேஷன்ல வரும்பொழுது நம்மளால அதை அடக்கவே முடியாது, அதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஆனா அதே போன்ற ஆசையை தான் இந்த கோபியர்கள் எல்லாருமே கண்ணன் மீது வைத்திருந்தார்கள். கண்ணனையே தன் மணாளனாக இல்லையா, அதாவது சுப்ரீம் எட்டர்னல் முதன்மை ஸ்தானம் என்பது அவருக்கு வழங்கி இருக்கிறார்கள். சோ அவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த புல்லாங்குழலுடைய ஓசையை அவர்கள் அதன் மீது அவர்கள் மோகம் கொண்டிருந்தார்கள். அந்த மோகமே அவர்களுக்கு அதாவது இப்ப கண்ணன் வாசிக்கல, புல்லாங்குழல் வாசிக்கலன்னா அதனாலே அவர்கள் அதாவது அக்னி அதாவது தீயினால் அவர்கள் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்பதையும் இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது பௌதீக சுகம் என்பது வேறு, ஆன்மீகத்தில் ஏற்படக்கூடிய சுகம் வேறு என்பதை இங்க கோபியர்கள் ரொம்ப அழகா ரொம்ப தத்ரூபமா எடுத்துரைக்கிறாங்க. இதை கேட்கும் பொழுது நம்ம கூட அந்த நிலையிலிருந்து யோசிச்சா அவங்களுடைய பக்தியினுடைய பாவத்தை நாம நன்னா புரிஞ்சுக்க முடியும். அதனால எங்களை அதாவது எங்களை டிஸ்கரேஜ் பண்ணாத அப்படின்னா ஊக்குவிக்காமல் இருக்கிறது இல்லையா? நீ இது வேண்டாமே, நம்ம கூட நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது வேண்டான்னு சொன்னா அவங்க கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஆனா அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொன்னோம்னா உடனே அவங்க அதன் மேல ஈடுபாடு என்பது குறைத்து கொள்வார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையிலதான் கிருஷ்ணர் அவங்களுடைய குடும்ப அவங்கள வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லையா? பெரியவர்கள் இருக்கிறாங்க, கணவன் இருக்கிறார், குழந்தைங்க இருக்காங்க, இப்படி எல்லா பந்தங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த நடுநிசையில நீங்க வந்திருக்க கூடாது என்பதை எல்லாமே அதாவது கிருஷ்ணர் சொல்றார். இதெல்லாம் கேட்கும் பொழுது நீ இந்த மாதிரி எல்லாம் சொல்லி எங்களை டிஸ்கரேஜ் பண்ணாத, அதாவது எங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு ஆனந்த நிலையை அடையணும்ன்றதுக்காக கண்ணனுடைய அந்த புல்லாங்குழல் இசையை கேட்டு அதுல மெய் சேர்த்து அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கணும்ன்றதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? அவ்வாறு வந்திருக்கக்கூடிய எங்களை நீ அதாவது மோசம் செய்து விடாதே அப்படிங்கிற ஒரு பாணியில தான் அவங்க இந்த இடத்துல பேசுறாங்க. டோன்ட் டிஸ்கரேஜ் இல்லையா? சோ நாங்க ரொம்ப அப்படின்னா எங்களுடைய ஆசை எவர் லாஸ்டிங்கா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை எப்பவுமே கண்ணனுடைய புல்லாங்குழல் நாதத்தை கேட்கணும்ன்ற அந்த பேர் அவாவை அவர்களால அதாவது அதை நிறுத்த முடியாது. அந்த ஆசையை நாங்க நிறைவேற்றி கொள்ளத்தான் வேண்டும். வீட்டுக்கு சென்றால் அங்கே நடக்கக்கூடிய பௌதிக இன்பங்கள் எல்லாம் நாங்க ருசித்தாலுமே அதை விட மேன்மையானது இது அப்படிங்கறத ரொம்ப அற்புதமா இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க இல்லையா? அதாவது அம்மா, அப்பா, கணவன், அதாவது மகன், மகள் மற்றும் தோழர்கள் இப்படி எல்லாருமே இருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் ஒரு மனிதன் இறந்த பிறகு யாரையாவது அவங்களால இவன் ஒரு டாக்டரால உயிர்ப்பித்து கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? மரணத்தை தழுவின பிறகு அது டெட் பாடி தான். ஆனா பகவான் நினைச்சா கண்டிப்பா அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியும் இல்லையா? உன்னுடைய பாதுகாப்பு தான் நித்தியமான பாதுகாப்பு, மேன்மையான பாதுகாப்பு. அததான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதனால உன்னிடத்தில் நாங்கள் எல்லாருமே அதாவது அப்பீல் பண்றாங்க, அதாவது வேண்டிக் கொள்கிறார்கள். டியர் லார்ட் ஆஃப் ஆல் லார்ட்ஸ், அதாவது தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய நீ
ப்ளீஸ் டோன்ட் கில் அவர் லாங் செரிஷ் டிசையர்ஸ் டு ஹேவ் யூ ஆஸ் அவர் சுப்ரீம் ஹஸ்பண்ட். இல்லையா? உயர்வான ஸ்தானத்துல வச்சிருக்காங்க. கணவன் என்றாலும் இங்க பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கும்பொழுது கணவனுடைய ஸ்தானமே டிஃபரெண்ட் இல்லையா? ஆனா பகவானை வந்து நம்ம எல்லாரும் நாயிகா பாவத்துல இருந்து கொண்டு பகவானை வந்து அதாவது மாதுரிய ரசத்துல பார்க்கக்கூடிய ஸ்தானமே வேறு. அங்கே காமம் கிடையாது, வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். மேலும் அது இன்னும் டீட்டெயிலா வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா அதாவது எடுத்துரைக்கிறாங்க. சோ இவர் வந்து இப்ப ரட்சிக்கல, இவருடைய புல்லாங்குழல் இசையை வந்து அவங்களால கேட்க முடியாமல் போனால் அவங்க அங்கேயே வந்து அதாவது எரிந்து சாம்பலாகி விடக்கூடிய அத்தகைய அதாவது மோகத்தோடு அங்க வந்திருக்காங்க அப்படிங்கறதையும் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. ஆல்தோ ஷி இஸ் ஆல்வேஸ் ரெஸ்டிங் ஆன் லைக் லக்ஷ்மியை பத்தியும் சொல்றாங்க இல்லையா? சோ அதாவது அவங்க ஆல்ரெடி இந்த டேஸ்ட் வந்து ஹையர் லெவல்ல டேஸ்ட் வந்து அவங்க ருசிச்சாச்சு. நம்ம கூட வந்து ஒரு பக்குவமான நிலையில மேல போன பிறகு மீண்டும் கீழான ஒரு நிலையில நம்ம செயல்களை நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு போக மாட்டோம் இல்லையா? அப்படி ஏதாவது தவறுதலா எடுத்துட்டு போனா கூட நம்ம தவறு இழைத்தோன்ற அந்த ஃபீலிங் நம்மளுக்கு உறுத்திண்டே இருக்கும். இது உங்க எல்லாருக்குமே இருக்கா? கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஹையர் லெவலுக்கு போன பிறகு நம்ம கீழான ஒரு நிலைக்கு நம்ம வந்தோம்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்காது. போத் அதாவது மெட்டீரியலி கூட இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலில கூட நம்ம வந்து ஒரு நாம ஜபங்கள் சொல்றோம். இந்த நாம ஜபங்கள் சொல்லுன போது ஒரு நாள் நம்மளால சொல்ல முடியும்னா அன்னைக்கெல்லாம் நமக்கு மண்டை வெடிச்சிடும். ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு நம்ம வீடு ஃபுல்லா சொந்த பந்தங்கள், நமக்கு எங்கேயும் ஒரு அவகாசமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்லனாக்கா அன்னைக்கு பண்ண முடியாம போய் நெக்ஸ்ட் டே வந்து ஆட் பண்ணி கூட 16 ரவுண்டு நம்ம பண்றோம் இல்லையா? ஒரு எமர்ஜென்சிஸ். அப்படிப்பட்ட சூழல் வந்து நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் வந்து இருந்துட்டே இருக்கும் இல்லையா? நம்ம ஏன் செய்யலையே, நம்ம செய்யலையேன்னு. அந்த மாதிரிதான் வி ஷுட் நெவர் ஃபால் டவுன் அப்படிங்கிற அந்த உணர்வு என்பது நமக்கு இருக்கும். இங்கேயும் கோபியர்கள் வந்து உயர்வான அந்த அதாவது மகிழ்ச்சியை வந்து அவர்கள் ஆல்ரெடி அனுபவித்ததால இந்த பௌதீக அதாவது அன்பு பரிமாற்றங்கள் பத்தி அவங்க அதை விட மேன்மையா இருக்கக்கூடியதை அனுபவித்ததால இதை வந்து அவர்கள் வந்து அவ்வளவு பெருசா அவங்க வந்து நினைக்கல அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறாங்க. So your lotus feet always the proper shelter of your servators இல்லையா? உன்னையே நம்பி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உன்னுடைய கமல பாதங்கள் தான் வந்து தஞ்சம். ஈவன் லக்ஷ்மி தாயாரும் வந்து உன்னுடைய ஹிருதயத்திலே இருந்தாலும் உனக்கு எப்பொழுதுமே நித்தியமான பாத சேவனம் வந்து செய்துட்டேதான் இருக்காங்க. அதனால எங்களை எல்லாரையுமே வந்து நீ நிராகரிக்காதே. நாங்க எல்லாருமே உன்னிடம் வந்து சரணாகதி அடைந்த ஆத்மாக்கள் அப்படின்றது வந்து அப்படின்னா இந்த கோபியர்களுடைய மனநிலையை வந்து நாம அவ்வளவு அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, புரிஞ்சுக்கணும் நம்ம இல்லையா? எஸ் பிரேம் பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, நீர் ஹரி என்று அழைக்கப்படுகிறீர். உயிர் வாழ்வின் துயரங்களை, முக்கியமாக தம் வீடுகளையும் குடும்ப பற்றுகளையும் விட்டு உம்மை சரணடைந்திருப்பவர்களின் துயரங்களை முற்றிலும் களைகிறீர். உமது சேவையில் எங்கள் வாழ்வை முற்றிலும் அர்ப்பணிப்பதற்காக நாங்கள் எங்கள் வீடுகளை விட்டு வந்திருக்கிறோம். எங்களை உமது சேவைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நெக்ஸ்ட் வீக் நான் படிக்க ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்பான நீ ஹரி என்று அழைக்கப்படுகிறீர்கள். உயிர்வாளிகளின் துயரங்களை, முக்கியமாக தம் வீடுகளையும் குடும்ப பற்றுகளையும் விட்டு உம்மை அடைந்திருப்பவர்களின் துயரங்களை முற்றிலும் களைகிறார்கள். உமது சேவையில் எங்கள் வாழ்வை முற்றிலும் அர்ப்பணிப்பதற்காக தாங்கள் எங்கள் வீடுகளை விட்டு வந்திருக்கிறோம். எங்களது உமது சேவைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உம்மை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். உமது மனைவியாராக எங்களை ஏற்றுக்கொள்ளும்படி நாங்கள் உம்மை வேண்டவில்லை. உமது சேவைகளாக மட்டுமே ஏற்றுக்கொண்டால் போதும். நீர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளாகையாலும் பரகிய ரசத்தை அனுபவிக்க விரும்புவதாலும் பரமமான சத்திரிய லோலன் என பெயர் பெற்றிருப்பதாலும் உமது பரமான விருப்பங்களை பூர்த்தி செய்ய நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களின் திருப்திக்காகவும் நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனெனில் உமது புன்னகை தவழும் முகம் கண்டு நாங்கள் காமமுட்டு இருக்கிறோம். எல்லா வகையான ஆபரணங்களும் ஆடைகளும் அணிந்து அழகு செய்து கொண்டு முன்னிலையில் வந்திருக்கிறோம். ஆனால் நீர் எங்களை தழுவவிடில் எங்கள் அழகு பூர்த்தி ஆவதில்லை. நீர் புருஷோத்தமன். எமது ஆடை அலங்காரத்தை புருஷ பூஷணமாக பூர்த்தி செய்தால் எங்கள் இச்சைகளும் மேனி அலங்காரமும் நிறைவடையும். அன்பான கிருஷ்ணா, உமது திலகத்தையும் காதணிகளையும் மூடி சிதறிய
முடி சிதறிய அழகிய முகத்தையும் மோகன புன்னகையும் கண்டு நாங்கள் வசம் கவரப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சரணடைந்துள்ள ஆத்மாக்களை கட்டி காக்கும் உமது கரங்களும் எங்களை வசீகரித்துள்ளன. லக்ஷ்மி சதா தழுவி கொண்டிருக்கும் உமது மார்பும் எங்களை வசீகரிக்கிறது என்றாலும், அவளின் மார்பும் எங்களை வசீகரிக்கிறது என்றாலும் அவளின் இடத்தை பெற நாங்கள் விரும்பவில்லை. உமது சேவைகளாக இருப்பதோடு திருப்தி அடைவோம். நாங்கள் முறை தவறி நடப்பதாக நீர் கருதுவதாலும், உமது அழகாலும் உமது புல்லாங்குழலில் இருந்து வெளிப்படும் லயமிக்க இசையாலும் கவரப்படாத ஒரு பெண் இந்த 3 உலகங்களிலும் எங்காவது இருக்கிறாளா என்று நாங்கள் உம்மை கேட்க விரும்புகிறோம். 3 உலகங்களிலும் உம்முடன் சம்பந்தப்பட்டவரை ஆண் பெண் என்ற பேதம் கருதப்படலாகாது. ஏனெனில் ஆண்களும் பெண்களும் பிரகிருதி என்று சக்தியை சார்ந்தவர்கள். யாரும் ஆண் என்றோ அனுபவிப்பவர் என்றோ இல்லை. ஒவ்வொருவரும் உம்மால் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள். உம்மிடம் உள்ளத்தை பறிகொடுத்த பின்பும் கற்புநெறி தவறாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த 3 உலகங்களும் இல்லை. ஏனெனில் உமது அழகு அவ்வளவு மேன்மை வாய்ந்தது. ஆண்களும் பெண்களும் மட்டுமின்றி பசுக்கள், பறவைகள், விலங்குகள், மரங்கள், பழங்கள், மலர்கள் உட்பட எல்லாம் உம்மிடம் மனதை பறிகொடுக்கும் போது நாங்கள் எம்மாத்திரம் என்றாலும் அசுரர்களிடமிருந்து தேவர்களை விஷ்ணு எப்போதும் காப்பாற்றுவது போல விருந்தாவாசிகளின் துயரங்களை போக்க நீர் அவதரிக்கிறீர் என்பது இப்போது நிச்சயமாகிவிட்டது. துயருற்றவர்களின் நண்பரானவரே, வேகின்ற எங்கள் மார்பகங்களின் மீது சிரங்களின் மீதும் உமது கையை இட்டு எங்கள் தாபத்தை தணிப்பீராக. ஏனெனில் உமது நிரந்தர சேவைகளாக நாங்கள் உம்மிடம் சரணடைந்திருக்கிறோம். எங்களின் எரிகின்ற மார்புகளின் மீது தாமரை மலர் போன்ற உமது உள்ளங்களை வைத்தால் அவை எரிந்து சாம்பலாகும் என்று நீர் எண்ணினார். மென்மையும் நளினமும் உடைய தாமரை மலர் சுட்டரிக்கும் சூரிய ஒளியை ரசித்து மகிழ்வது போல உமது தாமரைகளாலும் எம்மை தொடுவதால் இன்பம் பெறுமென்று நாங்கள் உமக்கு உறுதியளிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த இடத்துல பரக்கிய ரசா பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இது அன்பு பரிமாற்றங்கள் பக்தியின் தரப்புல போகும்பொழுது ஒரு ஆலமரத்தினுடைய உண்மையான நிலை அந்த வைகுண்டம் கோலோகத்துலதான் இருக்கு. அதனுடைய தலை கீழான ஒரு நிலைதான் இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். அங்க மேல இருக்கிறது இங்க ரொம்ப இழிவான ஒரு கோணத்துல, இங்க எல்லாமே பௌதீகத்துலதான் நம்ம செயல்படுவோம் இல்லையா. இங்க அனைத்துமே நம்ம அதாவது பௌதீக கண்ணோட்டத்தோட பௌதீக உணர்வுகளோட தான் நம்ம செயல்படுவோம். ஆனா ஆன்மீக உலகத்துல அப்படி கிடையாது. அனைத்துமே பகவானுடைய திருப்திக்காக செயல்படுவது இல்லையா. இங்க ஆண் பெண் எனக்கூடிய 2 அதாவது ஜெண்டர்ஸ் இல்லையா, அதாவது 2 பாலகர்கள் இருக்கும். ஆனா உண்மையிலே ஆத்ம ரூபத்துல ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, எல்லாருமே ஒன்றுதான். நம்முடைய பாவ கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம் எதன் மீது அதிகமாக நம்முடைய மனதை நாம வச்சிருக்கோமோ அதற்கேற்றவாறுதான் நம்ம ஒரு ரூபத்தை அடைகின்றோம். ஆணாகவோ பெண்ணாகவோ நாம் அடைகின்றோம். அதனால இந்த இடத்துல ஆத்ம ரூபத்துல இருந்து அவங்க பேசுறாங்க. நம்ம ஒன்று மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. சோ அவர்கிட்ட அன்பு பரிமாற்றங்கள், உன்னுடைய மனைவியாக இருக்க கூட நாங்க கேட்கல, ஆனா உனக்கு சேவகம் புரியக்கூடிய ஒரு சேவகங்களாக உன்னுடைய திரு கானத்தை வேணு கானத்தை கேட்கணும், அதுல எங்களுடைய மனதை லயிக்கணும் அப்படிங்கிறது. உன்னுடைய ஆலிங்கனம் தான் மிக மிக முக்கியமானது என்பதும் இந்த இடத்துல அவங்களுடைய ஆதங்கத்தை ரொம்ப அழகா சொல்றாங்க. அதை நீ செய்யலன்னாக்கா சோ நாங்க இங்கேயே நாங்க அதாவது ஆஷஸ் இல்லையா, அதாவது பசமம் ஆகக்கூடிய அப்படிங்கிற ஒரு நிலையில எடுத்துரைக்கிறாங்க. அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பக்தியின் தரப்புல இருந்திருப்பாங்க, பகவான் மீது எந்த அளவுக்கு அவங்க பிரேமை கொண்டிருப்பாங்க அப்படிங்கறத நாம இந்த பதங்கள்ல இருந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். ஒன்று மாத்திரம் நாம இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, அவர்களுடைய பிரேமை பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும், அது ஒன்றே முதன்மை அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை மட்டும் அவங்க எடுத்து போயிருக்காங்க. எஸ் ஸ்வாதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? அடுத்த 2 பேராகிராஃப் வாசிங்க. Hare Krishna Mataji. Hare Krishna. Upon hearing the anxious plea of the gopis, the Supreme Personality of Godhead smiled, and being very kind to the gopis, the Lord, although self-sufficient, began to embrace them and kisses them as they desired. Then Krishna, smiling, looked at the face of gopis. The beauty of their face became 100 times enhanced. When he was enjoying them in their mindset, he appeared just like a full moon surrounded by millions of shining stars. Thus, the Supreme Personality of Godhead
surrounded by hundreds of gopis and decorated with a flower garland of many colors, began to wander within the Vrindavan forest, sometimes singing to himself and sometimes singing with the gopis. In this way, the Lord and his gopis reached the cool, sandy bank of the Yamuna, where there were lilies and lotus flowers. In such a transcendental atmosphere, the gopis and Krishna began to enjoy one another. While they were walking on the bank of the Yamuna, Krishna would sometimes put his arms around a gopi's head, breast, or waist, pinching one another and joking and looking at one another. They enjoyed. When Krishna touched the bodies of gopis, their lust to embrace him increased. They all enjoy these pastimes. Thus, the gopis were blessed with all mercy by the Supreme Personality of Godhead, for they enjoyed his company without a tinge of a modern sex life. The gopis, however, soon began to feel very proud, thinking themselves to be the most fortunate women in the universe due to being favored by the company of Krishna. Lord Krishna, who is also as Keshava, could immediately understand the pride caused by their great fortune of enjoying him personally, and in order to show them his cashless mercy and to curb their false pride, he immediately disappeared from the scene, exhibiting his opulence of renunciation. The Supreme Personality of Godhead is always full with the 6 kinds of opulences, and this is an instance of the opulence of renunciation. This renunciation confirms Krishna's total non-attachment. He is always self-sufficient and is non-dependent on anything. This is the platform on which his transcendental pastimes are enhanced. Thus, in the Bhaktivedanta purports of the 29th chapter of Krishna, the Rasa dance. Introduction. Hare Krishna. Hare Krishna. So இவ்வாறாக வந்து கோபியர்கள் வந்து அவங்களுடைய மனதை வந்து பகவானிடத்தில் வந்து சமர்ப்பித்து அவருக்கு சேவகம் புரியணும்னு நினைச்சதை வந்து கண்ணனும் ஏற்றுக்கொள்கிறார். அவ்வாறே அவர்களுடைய லீலைகள் எல்லாமே கண்ணனுடைய லீலைகள், அதாவது ஆடல் பாடல், இது எல்லாமே பிருந்தாவனத்தினுடைய காடுகள்ல நடக்கிறது எல்லாமே இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ அவங்கள வந்து இந்த பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்றாங்க. இப்படி இந்த ஆனா அது முண்டைன் லைஃப் கிடையாது. அதாவது இங்க இருக்கக்கூடிய பௌதீக புலன் நுகர்ச்சி கிடையாது. அது ஆன்மீகத்து தன்மையில வரும்போது தெய்வீகமான நிலையிலிருந்து பேரானந்தம் கொள்வதுதான் அவர்கள் அனுபவித்த அந்த லீலைகள். மேலும் அவர்கள் இந்த மாதிரி வந்து நடக்கும்போது கோபியர்களுக்கு கொஞ்சம் பெருமை என்பது வந்து விடுகிறது, தற்பெருமை இல்லையா? கண்ணன் நம்மளோட தான் விளையாடுறார், நம்மளோட தான், நாம தான் ஆடல் பாடலோடு இருக்கோம்னு சொல்றத வந்து இந்த விஷயம் வந்து கிருஷ்ணருக்கும் தெரிய வரும் பொழுது அவங்களுக்கு ஒரு லெசன்ஸ் இல்லையா, அதாவது ஏதாவது பாடம் கற்பிக்கணும், அதாவது அவருடைய காரணமற்ற கருணையால் இதை அவர்கள் பெற்றார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனா பகவான் நம்மளோட மட்டும்தான் இருந்தார் அப்படிங்கிற ஒரு இது வந்து அது ஒரு அகங்காரமாக அவர்கள் வந்து எடுத்து காட்டும் பொழுது இதற்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் நினைச்சிட்டு அவர் வந்து சடனா அந்த இடத்துல வந்து மறைந்து விடுகிறார். சோ 6 விதமான அதாவது வைபவங்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பகவான் அனைத்து துறவரத்திலுமே அவர் தான் வந்து ஹையஸ்ட். எதையுமே அவர் அட்டாச்மெண்ட் அப்படின்னாக்கா லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் உண்டு, ஆனா எதிர்பார்ப்புகள் கிடையாது அந்த இடத்துல. சோ அந்த நான் அட்டாச்மெண்ட் போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஹீ இஸ் த ஃபர்ஸ்ட் இல்லையா, டாப் மோஸ்ட். அந்த இடத்துல இருந்து அவர் வந்து வெளியேறுகிறார். ஹி இஸ் ஆல்வேஸ் செல்ஃப் சஃபிஷியன்ட். அவர் எல்லாமே அவரிடத்தில் உண்டு, யார் மீதும் அவர் எப்பொழுதும் ஆதாரப்படுவதும் கிடையாது. இதுதான் இந்த நிலைதான் வந்து அவருடைய தெய்வீகமான லீலைகளுக்கு எல்லாமே வந்து, அதாவது அந்த பிளாட்ஃபார்ம்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த அவருடைய லீலைகளுடைய அந்த பாவத்திலிருந்து நாம் இதை வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். சோ இதோட இந்த ராசா டான்ஸ்னுடைய முன்னுரை வந்து இந்த சாப்டர் வந்து நிறைவடைகிறது. நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணாஸ் ஹைடிங் ஃப்ரம் த கோபிஸ். ஏன்னா போன சாப்டருடைய எண்ட்லயே வந்து கிருஷ்ணர் வந்து மறைஞ்சிட்டார் சடனா. இந்த ராசா டான்ஸ் ஆடும்பொழுது அந்த இடத்த விட்டு அவர் வந்து காணாம போயிடுறார். அதுக்கப்புறம் கோபியர்களுடைய கவலை, அவங்க வந்து கண்ணன் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அழ ஆரம்பிப்பாங்க. சோ இந்த சாப்டர் அதுதான் வந்து எடுத்துரைக்க போகிறது நமக்கு. சோ யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சோ யாராவது வாசிக்கிறீங்களா? உங்ககிட்ட தமிழ் புக் யார்கிட்ட இருக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 30. கிருஷ்ணர் கோபியரிடம் இருந்து மறைந்து இருத்தல். கோபியரின் மத்தியிலிருந்து
கிருஷ்ணர் திடீரென்று மறைந்த போது அவர்கள் எல்லா இடங்களிலும் அவரை தேடினார்கள். எங்கும் அவரை காணாத போது அவர்கள் கலவரமடைந்து பித்து பிடித்தவர்கள் போல் ஆனார்கள். மிகுந்த அன்புடனும் பிரியத்துடனும் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி எண்ணலானார்கள். எண்ணத்தில் லயித்து அவர்கள் தம்மை மறந்தார்கள். கண்களில் நீர் மல்கிய போது கிருஷ்ணரின் லீலைகள் கண்முன் தோன்ற கண்டார்கள். அவர்களோடு அவர் பேசிய அழகு அவர்களை தழுவி முத்தம் தந்தது. எல்லாவற்றையும் எண்ணிக்கொண்டார்கள். முழுவதுமாக கிருஷ்ணரினால் வசீகரிக்கப்பட்டிருந்ததால் அவர்கள் கிருஷ்ணரை போல நடக்கவும் நடனமாடவும் சிரிக்கவும் செய்தார்கள். தம்மை கிருஷ்ணராகவே பாவித்து அவ்வாறு நடந்து தம்மை கொண்டார்கள். கிருஷ்ணர் உடன் இல்லாததால் அவர்கள் பித்து பிடித்தவர்கள் ஆனார்கள். தானே கிருஷ்ணர் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். பின்னர் எல்லோரும் ஒன்று கூடி கிருஷ்ணரின் நாமத்தை உரத்த குரலில் கீர்த்தனம் செய்தபடி காட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் அவரை தேடிச் சென்றார்கள். உண்மையில் கிருஷ்ணர் எங்கும் இருப்பவர். அவர் ஆகாயத்தில் இருக்கிறார், காட்டிலும் இருக்கிறார், இதயத்திலும் இருக்கிறார், எங்கும் இருக்கிறார். எனவே கோபியர்கள் மரங்களையும் செடி கொடிகளையும் கிருஷ்ணரை பார்த்தீர்களா என்று விசாரிக்கலானார்கள். வனத்தில் பெரிய மரங்களிலும் சிறிய கொடிகளிலும் மிகுதியாக இருந்தன. கோபியர்கள் அவற்றிடமெல்லாம் விசாரித்தார்கள். அன்பான ஆலமரமே, நந்த மகாராஜாவின் மைந்தன் குழலிசைத்தபடி முகத்தில் புன்னகையுடன் இந்த வழியாக செல்ல நீங்கள் கண்டீர்களா? அவர் எங்களிடத்தில் இதயத்தை திருடு சென்றிருக்கிறார். நீங்கள் அவரை பார்த்திருந்தால் அவர் எப்பக்கமாக சென்றார் என்பதை தயவு செய்து எங்களுக்கு கூறுங்கள். அன்பான அசோக மரமே, நாகமலர் மரமே, செம்பக மலர் மரமே, பலராமனின் இளைய சகோதரன் இவ்வழியே செல்வதை கண்டீர்களா? நாங்கள் கர்வமடைந்த காரணத்தால் அவர் எங்களை விட்டு மறைந்திருக்கிறார். கிருஷ்ணர் திடீரென்று மறைந்ததற்கு காரணத்தை கோபியர்கள் அறிந்திருந்தனர். கிருஷ்ணருடன் மகிழ்ந்திருந்த போது பிரபஞ்சத்தில் உள்ள பெண்களெல்லாம் தாமே பாக்கியசாலிகள் என்று எண்ணி கர்வம் கொண்டதால் அவர்களின் கருத்தை ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபஞ்சத்தில் உள்ள பெண்களெல்லாம் தாமே பாக்கியசாலிகள் என்று எண்ணி கர்வம் கொண்டதால் அவர்களின் கர்வத்தை அடக்க அவர் திடீரென்று மறைந்து விட்டார் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். தமக்கு சேவை செய்வதில் பக்தர்கள் கர்வம் கொள்வதை அவர் விரும்பவில்லை. அவர் எல்லோருடைய சேவையையும் ஏற்றுக்கொள்கிறார். பக்தர்கள் தாம் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று எண்ணி கர்வம் கொள்வதை அவர் விரும்புவது இல்லை. அப்படிப்பட்ட எண்ணம் அவர்களிடம் இருப்பதாக தெரிய வந்தால் அதை மாற்றுவதற்காக கிருஷ்ணர் அவர்களிடம் கொண்டிருக்கும் மனப்பாங்கை மாற்றிக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகான வாசிப்பு. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. சோ இந்த இடத்துல நம்ம கண்ணன் சடன்னா காணாம போனதை பார்த்து அவங்க கோபியர்களுக்கு தெரிய வருது இல்லையா, நம்முடைய அந்த தற்பெருமையினாலதான் தட் ஆட்டிடியூட் யாருமே வளர்த்து கொள்ளக்கூடாது. இதுல இருந்து நம்ம சில லெசன்ஸ் எல்லாம் நம்ம கத்துக்கணும். என்னன்னா, வாழ்க்கையில நம்ம இங்க பெருமைப்படக்கூடிய செயல்கள் என்று எதுவுமே கிடையாது. நாம தான் கிரேட்னு சொல்லிக்கக்கூடிய எந்த ஒரு இதுவுமே இந்த இடத்துல கிடையாது. எல்லாருமே இறைவன் முன்னால சமம்தான் இல்லையா. எவ்வாறு ஆண் பெண் என்ற பேதபாவமே கிடையாது ஆத்ம ரூபத்துல. அப்படி இருக்கும் பொழுது நான் கிரேட் நீ கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மையை கண்டிப்பா நம்ம விட்டுறணும். எஸ், ஆல் குட் குவாலிட்டிஸ் நம்ம ஒரு நிலையில புத்தியில நம்ம நல்லா உயர்வாக இருக்கலாம், இல்ல அழகால நல்லா இருக்கலாம் இல்லையா. ஒவ்வொரு குணாதிசயத்துல ஒருவேளை நம்ம ஆஸ்திகள்ல பெரியவங்களா இருக்கலாம். எல்லாத்துலயுமே ஏதோ ஒண்ணுத்துல நம்ம உயர்வான நிலையில இருந்தால் அதை எண்ணி நாம என்றைக்குமே வாழ்க்கையில கர்வம் கொள்ளக்கூடாது. அனைத்திற்குமே எஜமானர் யார்? அவர்தான், எல்லாம் வல்ல இறைவன் தான். நாம சில காலம் மட்டுமே அதை உபயோகப்படுத்தி விட்டு இங்க விட்டு செல்வதற்காக மட்டும்தான் வந்திருக்கோம். இட் இஸ் ஒன்லி a யூஸ் அண்ட் லீவ், அவ்வளவுதான். எதையுமே நம்ம நித்தியமா நம்முடைய ஆஸ்திகள் என்று நாம வைத்துக் கொள்ளவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எனக்கு இவ்வளவு இருக்கு, எனக்கு அவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பெருமை கொள்வதற்கும் இங்க எதுவுமே கிடையாது. சோ இங்க கோபியர்களுடைய பெருமை வேறு இல்லையா. நமக்கு முக்கியத்துவம் பகவான் கிட்ட இருந்தே வந்தது அப்படிங்கிற ஒரு க்ஷணம் அவர்கள் அகங்காரப்பட்டதால் கண்ணன் அவர்களுக்கு அத்தகையவர்களுடைய அந்த இதை கண்டிப்பா மாற்றத்தை கண்டிப்பா கண்ணன் ஏற்படுத்துவார். சோ he will not expect
அதாவது பக்தர்களிடத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு இயல்பை வந்து எப்பவுமே வந்து பகவான் எதிர்பார்க்கவே மாட்டார். அதனால அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்தை விட்டு அவர் உடனடியாக மறைந்து விட்டார். அதனால இவர்கள் அந்த பிரிவினுடைய எப்பவுமே வந்து நம்ம ஒண்ணு சாப்பிட்டுன்னு நமக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். சடனா நம்ம கிட்ட இருந்து யாராவது ஒரு 2 வாய் சாப்பிட்டோன்னே அந்த பிளேட்டை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னாக்கா நம்ம எப்படி பதற மாட்டோமா? கண்டிப்பா பதறுவோம். அதே மாதிரிதான் இல்லையா, இங்க வந்து அன்பு பரிமாற்றங்கள். சோ அந்த அன்பு பரிமாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலேயே கண்ணன் வந்து காணாம போன பிறகு அவர்களுடைய அதாவது அவங்க வந்து ஆடல் பாடல் இது எல்லாமே வந்து ஒரு பித்து பிடித்தது போல அவங்களுடைய செயல்கள் எல்லாமே கண்ணனை மாதிரி நடக்கிறது, கண்ணனை மாதிரி நடனம் ஆடுறது, இதெல்லாம் அவங்க வந்து செய்து பார்க்கிறார்கள். ஆனாலுமே வந்து அவங்க வந்து ஒரு இடத்துலயுமே அந்த அந்த காட்டுல வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க, மரங்கள் கிட்ட பேசுறாங்க. இதெல்லாம் அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்ட ரொம்ப அழகான வியாக்கியானம் இந்த இடத்துல. வானத்தை பாக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து காட்டுல பாக்குறாங்க, ஹிருதயத்துல அவர் எல்லா இடத்துலயுமே இருக்கார். ஆனா எல்லா இடத்துலயுமே வந்து அவரை தேடுகிறார்கள். மரத்தை பார்த்து ஆலமரத்தை பார்த்துட்டு இங்க நந்த மகாராஜோடைய மகன் வந்தாரா, நீங்க பாத்தீங்களா, அவர் ரொம்ப அழகா இருப்பார், அவர் வந்து சிரித்த வண்ணம் இருப்பார், புல்லாங்குழல் இசைத்து கொண்டிருப்பார் அப்படின்னு ஒவ்வொரு மரத்துக்கிட்டையுமே வந்து அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பலராமருடைய இளைய சகோதரன் வந்தாரா, இப்படி எல்லாமே டிசப்பியர்ட் அங்கேயே அவங்க ஒத்துக்கிறாங்க. அவர் எங்களை விட்டு மறைந்து விட்டார் பிகாஸ் ஆஃப் அவர் பிரைட், எங்களுடைய அகங்காரத்தால் வந்து அவர் சென்று விட்டார் அப்படின்னா எனக்கு மட்டுமே கண்ணன் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So they could understand that when they had been enjoying Krishna, though they thought themselves to be the most fortunate woman in the universe. இல்லையா, என்ன மாதிரி யாருமே கிடையாது. சோ பக்தியில கூட நம்ம என்னைக்குமே அகம்பாவம் படக்கூடாது. நான் தான் ரொம்ப அழகா பூஜை பண்ணுவேன், நான் தான் அழகா ஸ்லோகம் வாசிப்பேன், எனக்கு தான் எல்லாம் அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் எனக்கு தான் தெரியும். நம்ம பிரபுபாதரே சொல்லியிருக்கார், என்னுடைய டிசைபிள்ஸ் யாருமே வந்து பர்ஃபெக்ட்னஸ் வந்து அவர் இதுல பாக்குறார். ஆனா மோட்சத்திற்காக அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பக்தியின் தரப்புல அவங்களால வந்து சுலபமா செயல்பட முடியும். ஆனா இந்த ஸ்லோகம் மீனிங் பர்ஃபெக்ட்னஸ் எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நம்ம எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை. தெர் வாஸ் ஒன் ரைமிங் வேர்ட் லாஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண முடியல. ரொம்ப அற்புதமான விளக்க உரை அவர் கொடுத்திருக்காரு. அதனால நம்ம எந்த ஸ்லோகங்கள் வாசிச்சாலுமே நம்ம ப்ரொனவுன்சியேஷன் சரியில்லை, அதாவது மை டிவோட்டீஸ் மை டிசைபிள்ஸ் ஆர் நாட் குட் இன் ப்ரொனவுன்சியேஷன் பட் தே ஆர் குட் இன் ரெனவுன்சியேஷன், அந்த வேர்டு வந்து பிரபுபாதர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ வி ஷுட் பி ஹேவிங் எ வெரி குட் ரெனவுன்சியேஷன் ஆட்டிடியூட் நமக்கு கண்டிப்பா. ஸோ பற்றுதலற்ற எதையுமே நாம உரிமையாளர், இது என்னது, இது நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தை வந்து நாம் என்றைக்குமே வெளிப்படுத்தக்கூடாது. அது மிக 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 தவறான ஒன்று. அதுதான் லெசன் லேர்ன்ட் இந்த இடத்துல நம்ம பாக்குறதுக்கு. இந்த கோபிகளுடைய ஆதங்கம் இந்த இடத்துல கண்ணன் சென்ற பிறகு கிருஷ்ணா has disappeared immediately just to curb their pride, அந்த அகங்காரத்தை எடுத்துடணும்ன்றதுதான் அவர் வந்து அந்த இடத்தை விட்டு. கிருஷ்ணா doesn't like his devotees to be proud of their service to him. இது கரெக்ட் தான். இப்ப நம்ம இந்த பௌதீக உலகத்திலேயே நம்ம பிள்ளைங்கிட்ட நான் உன்னை இப்படி வளர்த்தேன் அப்படி வளர்த்தேன், நான் இதை செலவு பண்ணேன் அதை செலவு பண்ணேன் அப்படின்னு நம்ம 10 வாட்டி சொன்னோம்னா 11வது வாட்டி அந்த குழந்தை வந்து எதுக்கு அம்மா அப்பா இப்படி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எஸ் நம்ம அம்மா அப்பா வந்து வேறு ஒரு விதத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கும்பொழுது எல்லாமே மானிட்டரி கால்குலேஷன்ஸ்ல நாம பேச ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து அவங்களுக்கு நமக்கு சேவை பண்ணும்பொழுது அவங்க அதெல்லாம் வந்து ஒரு பற்றுதலோட ஒரு அன்போட செய்ய மாட்டாங்க. அது கண்டிப்பா வரவே வராது. இது நம்ம தாய் தந்தையா இருக்கக்கூடிய கடமை. இது எத்தனையோ பேரண்ட்ஸ் குழந்தைங்க சொல்ல கேட்டதுதான். நான் வந்து நான் கூட ஒரு காலேஜ்ல லெக்சரரா இருந்திருக்கேன். சோ இதெல்லாமே வந்து ஒரு ஃபேமிலிஸ்ல எல்லாம் மூவ் ஆகும் பொழுது இந்த மாதிரி தாய் தந்தையர் பேசுவதும் அதே மாதிரி குழந்தைங்களுடைய வெறுப்பு இதெல்லாம் நம்ம வந்து அதனால குழந்தைக்கு நாம் இவ்வளவு செலவு பண்ணோன்ட்டு நாம என்னைக்கு சொல்லக்கூடாது. இட் இஸ் அவர் டியூட்டி இல்லையா, நம்முடைய கடமை அது நம்ம செய்யணும்ன்றது இல்லையா, அதை நாம வந்து சொல்லி காட்டவே கூடாது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து தாய் தந்தையருடைய கஷ்டத்தை புரிந்து அவர்கள் எவ்வளவு மேன்மையா நமக்கு செய்யறாங்களே, இவ்வளவு அவங்களால முடியலனாலும் அவங்க முடியாத பட்சத்திலயும் அதை நமக்கு செய்யறாங்கன்னா they should know the value of the parents இல்லையா. அவங்க வந்து நீ மட்டும்தான் செஞ்ச, அவங்க அப்படி செஞ்சாங்க, அவங்க அப்பா அம்மா இப்படி பண்ணாங்க, இவங்க இப்ப அம்மா இப்படிதான், இப்ப கம்பேரிஷன்ஸ் எல்லாமே. தட் மீன்ஸ் there is no greatness in the parents. அந்த லெவலுக்கு பேசக்கூடிய தன்மைகள் தான் இப்ப இன்றைய காலகட்டத்துல இருக்கிறது இல்லையா. சோ அப்படி அந்த ப்ரைட் என்பது நம்ம கிட்ட எந்த ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்ல மட்டும் கண்டிப்பா ப்ரைட் எடுத்துட்டு வரவே கூடாது. அது அந்த ரிலேஷன்ஷிப்பே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ
ஸோ திஸ் ஆர் ஆல் த திங்ஸ் நம்ம என்னைக்குமே வாழ்க்கையில இங்க கோபியர்களுடைய செயல்கள்ல இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது. அது ஆன்மீகமா இருக்கட்டும், பௌதிகமா இருக்கட்டும், எதையாவது ஒருத்தருக்கு நாம பண்ணோம்னா நான் இது பண்ணேன்றத வந்து அவங்களுக்கு 10 வாட்டி நம்ம சொல்லவே கூடாது. அது தவறு இல்லையா? அப்ப பண்ணதனுடைய மகிமையே, அதனுடைய வேல்யூவே இருக்காது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ், உங்களுடைய நேச்சர் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி புரியறது, அதை உதவியாதான் செய்யணுமே ஒழிய அதுல இருந்து எதிர்பார்ப்புகள் நமக்கு ஒரு பேரு புகழ் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்னைக்கும் செய்யக்கூடாது. இங்க கோபியர்களுடைய செயல்களை பார்த்து நாம அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணா டிசபியர்ட் இம்மீடியட்லி இல்லையா? சோ அந்த அகங்காரம் என்பது நாம கண்டிப்பா துறக்க வேண்டிய ஒன்று. கிருஷ்ணா doesn't like his devotees to be proud of their service. Yes, நான் தான் பெருசா பக்தி பண்ணுவேன், நீ என்ன பக்தி பண்ற அப்படின்னு நான் சொல்றோம் இல்லையா? அது எல்லாமே தவறான ஒன்று. he accepts everyone's service. ஒரு சிறிய சேவை புரிந்தாலுமே அவர் அஜ்ஞானத்திலிருந்து கொண்டு, அந்த ஒரு குடும்பத்துல 2 பக்தர்கள் இருக்காங்கன்னா இருவருமே ஒரே விதமான இன்டெலிஜென்ஸ் லெவல் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒருத்தர் செய்யக்கூடிய சேவை இன்னொருத்தருக்கு வந்து அக்செப்டன்ஸ் வரணும். எஸ், அவரால முடிஞ்சது அவர் செய்திருக்கார் அப்படிங்கிற அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிறைகளை நாம என்றைக்குமே நன்மையாக நாம எடுத்துட்டு போகணும். குறைகள் நம்ம கிட்ட கூட குறைகள் இருக்கும், ஆனா நம்முடைய குறைகளை நாம எப்பவுமே நோக்கிறது கிடையாது இல்லையா? சோ ஆனா பகவானுக்கு தெரியும். அப்ப நாம் எல்லாருமே குறையோட தான் இருக்கோம், இங்க குறையோட தான் நம்ம எல்லாமே செய்யறோம். எதை நாம் பர்ஃபெக்டா பண்றோம் சொல்லுங்க, இருந்தாலும் பகவான் நம்மளை ஏத்துக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனசை வந்து நாம வச்சுக்கணும். he accepts everyone's service. இந்த லைன் எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டான வேர்ட்ஸ். இதுல ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள், பிரபுபாதருடைய எழுத்துக்கள் நமக்கு ரொம்ப சிம்பிளா தான் தோணும், ஆனா அதுல ஸ்ட்ராங் இன்ஃபர்மேஷன் இருக்கு. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் எல்லாமே அதுல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. பட் he does not like one devotee to proudly consider himself better than others. நான் அவரை விட பரவாயில்ல, சோ இந்த டீச்சர் நினைக்கிறாங்க நான் வந்து அவங்கள விட பெட்டரா தான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தவறு. எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் கெப்பாசிட்டிஸ். எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது நல்லது ஒரு கான்செப்ட்ஸ் எப்படி சொல்றது, அவங்க எடுத்து சொல்ற விதம் இருக்கலாம், இல்ல வந்து அவங்க வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய விதம் நல்லதா இருக்கலாம், இல்ல அவங்க வந்து அந்த அனாலஜி சொல்லக்கூடிய விதம் நல்லா இருக்கலாம். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும் கண்டிப்பா இல்லையா? சோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை நாம வந்து என்றைக்குமே எடுத்துக்கணும், குறைகளை நாம கண்டிப்பா தவிர்த்தணும். That's how we can develop the divine qualities. இது எல்லாமே தெய்வீகமான குணத்துல வர்றது இல்லையா? இஃப் சம்டைம்ஸ் நம்ம அந்த 20 குணங்கள் இல்லையா? சோ ஞானமாக அறிவிக்கின்றேன் என்றதும், இன்னொன்னு வந்து 16வது சாப்டர்ல முதல் 3 ஸ்லோகத்திலுமே வந்து எதெல்லாம் தெய்வீகமான குணங்கள் என்று சொல்லியிருக்காரு. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை மற்றும் வந்து அதாவது மன்னிக்கக்கூடிய தன்மை. இந்த 2 குவாலிட்டிஸ் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு வந்து அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பு நம்ம கிட்ட இல்லாமலே போயிடும். how to get rid of false ego is, இதுதான் மெயின் காரணம். நம்ம கிட்ட டெய்லி நம்ம வந்து ஒவ்வொரு க்ஷணமும் நமக்கு வாக்குவாதம் என்பது நிகழ்ந்துதான் இருக்கும் வாழ்க்கையில, தவிர்க்கவே முடியாது. அது நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கலாம், ஹையஸ்ட் அத்தாரிட்டி இருக்கலாம், இல்ல நமக்கு ஒரு பிசினஸ் டீலிங்ல இருக்கலாம், இல்ல அப்பா அம்மாக்கு இருக்கலாம், இல்ல மாமனார் மாமியாருக்கு இருக்கலாம். சோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து வித் பிளட் ரிலேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா ஒரு வார்த்தை நாம விட்டு கொடுத்தால், அவர் ஒரு வார்த்தை அதிகமா பேசிட்டா கூட நாம் அதை வந்து விட்டுட்டாலே அந்த இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எந்த இம்பாக்ட் இருக்காது. ஆனா நாம ஒரு வார்த்தைக்கு மேல அவங்க 2 வார்த்தை சொல்லி நான் விடக்கூடாது நீ விடக்கூடாது நான் ரைட் அப்படின்னு நம்ம போனோம்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே வந்து ஸ்பாயில் ஆயிடும். இது எதனால வருது? பேசிக்கா அகங்காரம் எனக்கூடிய பண்பினாலதான். நம்ம பாகவதத்திலயும் அதுதான் வாசிக்கிறோம் இல்லையா? மகத்தத்துவத்துல இருந்து அந்த அகங்காரம், அந்த பண்பு எல்லா ஜீவன்களுக்குமே உண்டு. அதை நாம மடை மாற்றி கொள்ள வேண்டும். நன்மையான ஒரு ட்ரூ ஈகோ இல்லையா? அதாவது வைராக்கியம், யுக்த வைராக்கியமாக நாம மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். கிருஷ்ணா ends them by changing his attitude towards the devotee. அதனால பாடம் கற்பிக்கணும் இல்லையா? அவர் மறைந்தார், இப்ப இவங்க எல்லாரும் தேடுவாங்க, அவங்க செய்த செயலுக்காக அவங்க வருந்துவாங்க, இனிமே அதை பண்ணக்கூடாது என்ற நிலையும் அவர்களுக்கு வரும் என்றது கண்ணனுக்கு தெரியும். அதனாலதான் அவர் அந்த இடத்தை விட்டே அவர் மறைந்திருக்கிறார். எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. இன்னொரு 2 பேராகிராஃப் பார்க்கலாம் இன்னைக்கு, அதுக்கப்புறம் we'll see next week. வாசிங்க மாதாஜி, புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோபியர்கள் பின்பு துளசி செடிகளிடம் பேசினார்கள். அன்பான துளசி, நீ பகவானாகிய கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். எவ்வாறெனில் உன் இலைகள் எப்போதும் அவரின் பாத கமலங்களில் படிந்திருக்கின்றன. அன்பான மாலதி மலர்களே, மல்லிகை மலர்களே, எங்களுக்கு பரமான இன்பத்தை வழங்கிவிட்டு
கிருஷ்ணர் இவ்வழியாக சென்றபோது அவரால் தொடப்பெற்ற பேற்றை நீங்கள் எல்லோரும் பெற்றிருக்க வேண்டும். மாதவன் இவ்வழியே செல்ல கண்டீர்களா? மாமரங்களே, பலா மரங்களே, பேரி மரங்களே, அசன மரங்களே, நாவல் மரங்களே, வேல் மரங்களே, கதம்ப மரங்களே, யமுனை கரையில் பிறக்க நீங்கள் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணர் இவ்வழியே சென்றிருப்பார். அவர் எப்பக்கமாக சென்றார் என்பதை தயவு செய்து எங்களுக்கு சொல்கிறீர்களா? பின்னர் கோபியர் தாம் நடந்து வந்த நிலத்தை நோக்கி வினவினார்கள். அன்பான நிலம் மடந்தையே, கிருஷ்ணரின் பாத சுவடுகள் உன் மீது படுவதற்கு நீ என்னென்ன தவங்கள் ஏற்றினாயோ, நீ மிகவும் மகிழ்ச்சியாய் இருக்கிறாய். மகிழ்ச்சி பெருக்கால் உன் மயிர்கால்களான இம்மரங்களும் செடி கொடிகளும் புலகாங்கிதம் அடைந்து குத்திட்டு நிற்கின்றன. கிருஷ்ணர் உன்னிடம் மிகவும் பிரியம் கொண்டிருக்க வேண்டும். இல்லாவிடில் வராக அவதாரத்தில் அவர் உன்னை தழுவி இருப்பாரா? நீரில் நீ மூழ்கியிருந்த போது உன் பாரம் முழுவதையும் தன் கொம்புகளில் தாங்கியபடி அவர் உன்னை காப்பாற்றி இருக்கிறார். போரும் மாதாஜி. இன்னைக்கு வாராக துவாதசி. இன்னைக்கு அதாவது இன்னைக்கு காலையில துவாதசி. ஆமா. சோ இன்னைக்கு நம்ம 2 விதமான அவதாரங்களை படிச்சோம் இல்லையா? ஸ்வேத வாராகம், நீல வாராகம் இல்லையா? ஒண்ணு வெண்மையா இருப்பார் இல்லையா? மஞ்சள் கலர்ல அந்த மாதிரி இருப்பாரு. இன்னொன்னு ரெட் கலர்ல இருப்பார் இல்லையா? அதாவது நீல வாராகர் சிகப்புல இருப்பாரு. அடுத்து ஸ்வேத வாராகர் வெண்மையா இருப்பார். 2 விதமான அவதாரங்கள் நிகழ்ந்தது. ஸ்வேத வாராகம் என்பது அதாவது 2 தடவை இந்த பூமியை அவர் ரட்சித்திருக்கார் என்று சொல்லப்படுகிறது. ஒண்ணு அதாவது அதாவது சிறு சிறு பிரளயங்கள் வரும் பொழுது ஏற்படும் பொழுது ஒரு முறை, மகா பிரளயம் வரும் பொழுது ஒரு முறை. அந்த ஸ்வேதவாராகம் என்பது சிறு பிரளயம் வந்தபோது ரட்சிக்கப்பட்டது. அடுத்து மகா பிரளயம் அந்த நீலவாராகர் அப்பதான் ஹிரண்யாட்சனை வதைத்து பூமியை அவர் வாராக அவதாரம் எடுத்து அந்த 2 கம்புகளுக்கு மத்தியில பூமியை எடுத்தார். ஒண்ணு பக்தனை ரட்சிக்கிறதுக்காக, பூதேவி அவருடைய பக்தை, அதனால ரட்சித்தார். இன்னொன்னு அதாவது அதர்மத்தை அழிக்கணும் இல்லையா? சோ அதனால அந்த ஒரு நிலையில சிகப்பு வாராகமாக வந்தார். சோ வாராகர் எப்படி தோன்றினார்? எவ்வாறு இப்போ இந்த சூழ்நிலையை பூமியை அதாவது காப்பாற்றணும் இல்லையா? அப்போ பிரம்மர் அதை எண்ணிக்கொண்டு அவருடைய நாசியில இருந்து பாத்தீங்கன்னா அந்த சுவாசத்துல இருந்துதான் சிறிய ஒரு அவதாரம் பெருசா ரூபம் எடுத்தார் என்று நம்ம பாகவதம்லயே நம்ம படிச்சோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா எல்லாருக்குமே? ஆமா. பாகவத் எத்தனாவது கேண்டால படிச்சோம்? எத்தனாவது கேண்டா? செகண்டா தேர்டா? தேர்ட்ல ஃபர்ஸ்ட் புக்கா இருக்கும். இருங்க மத்தாச்சி. ஓகே. சோ இப்போ இந்த இடத்துல கோபியர்களுடைய பாத்தீங்கன்னா அவங்களுடைய அதாவது அவங்க என்கொயரி பாருங்க. துளசி செடி கிட்ட போறாங்க. அதுக்கப்புறம் மலர்கள்ல மாலத்தி மலர்கள், மல்லிகை மலர்கள் இல்லையா? அதுக்கப்புறம் மரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மாமரங்கள், அதுக்கப்புறம் கொய்யா மரங்கள், அதுக்கப்புறம் இது ஆசின மரங்கள், இப்படி எல்லா கதம்ப மரங்கள் கிட்ட எல்லாமே கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க எல்லாருமே புண்ணியம் செஞ்சாங்க. ஏன்னா கண்ணன் வழியே வந்தால் அந்த காற்று கூட இல்லையா எவ்வாறு ஒரு உத்தமமான ஒரு ஆத்மா ஒரு பாதையை கடந்து சென்றால் அந்த காற்று தழுவி செல்லக்கூடிய காற்று நம்மளே தழுவினாலும் நமக்கு புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்படி கண்ணன் இந்த பாதையில போகும்பொழுது கூட நீங்க எல்லாருமே புண்ணியம் செய்திருக்கிறீர்கள் இல்லையா? சோ அந்த காற்றும் உங்களை அதாவது தொட்டு விட்டு செல்கின்றது. அதே மாதிரி பூஜாயை பார்த்து நீ என்ன புண்ணியம் செய்தியோ தெரியல, உன்னுடைய அதாவது உன்னுடைய இது மேல அவருடைய பாதங்கள் படுகின்றது எப்பவுமே. சோ நீ அதை கண்டிப்பா ஆனந்தமாக நீ கண்டிப்பா அனுபவிக்கிறாய் அப்படிங்கிறது இந்த இடத்துல. மேலும் வாராகராக உன்னை அவர் ரட்சித்தார் அப்படின்னுட்டு மேலும் இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்குது. இன்னைக்கு வாராகரை பத்தி பேசுறதுக்கு ஒரு வாராகா எனக்கூடிய ஒரு வார்த்தையும் வந்தது இல்லையா? இன்னைக்கு காலையில சேம் திங் தான் இங்கிலீஷ் பாகவதம் கிளாஸ்ல சொன்னாங்க. சோ நாம ஆல்ரெடி பாகவதத்துல வாசிச்சிருக்கோம். சோ நீல வாராகர், அதுக்கப்புறம் ஸ்வேத வாராகர். ஒரே ஒரு இது தசாவதார ஸ்தோத்திரத்துல ஒரு 2 வரிகள் நம்ம பாடிடலாம். ஒரு நிமிஷம் இருக்கு.
ISKCON. Okay. वसति दसन शिखरे धरणी तव लग्ना शशिनि कलंक कलेव निमग्ना केशवद्रीता शूकर रूपा जय जगदीश हरे ஜெய ஜெகதீஷ ஹரி. இந்த தசாவதார ஸ்தோத்திரம் வந்து எழுதுனது யாருன்னா ஜெயதேவ சுவாமி அவர்கள். இதுல எல்லா அவதாரங்களுடைய ஸ்லோகங்கள் நம்ம இவர் நரசிம்ம ஸ்தோத்திரம் கூட இதுல இருந்துதான் எடுத்திருக்கிறதே. தவ கர கமல வரே நாகாம் அத்புத சிங்காம் அந்த ஸ்லோகமும் இதுல இருந்துதான் எடுத்திருக்கிறது. இந்த சூக்கர ரூபா வந்து அவர் வாராகரை சொல்றதுதான். அதனுடைய மீனிங் வந்து நம்ம பார்க்கலாம். எத்தனாவது இது? 3வது இல்லையா? ஓ கேசவா இல்லையா? பகவானை கேசவா, the லார்ட் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதியா இருக்கவர் அவர் தான் ஹரி. So who have assumed the form of the boar, அதாவது பன்றியின் ரூபத்தை ஏற்றிருந்தார். அனைத்து புகழுமே உங்களுக்கே உரித்தாங்க. போர்னா பன்றி. ஆமா ஆமா, BOAR போர். ஆல் க்ளோரிஸ் டு யூ, அனைத்து புகழுங்களுமே உங்களுக்கு உரித்தாகுக. பூமி, that is the earth which has become immersed in the Garbhodaka ocean at the bottom of the universe. இல்லையா? ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளயுமே கர்ப்போதக கஷாய் விஷ்ணு படுத்திருக்கார். எந்த கர்ப்போதக கடல்ல தான் அவர் படுத்துன்னு இருக்குது இல்லையா? அந்த சமுத்திரத்துல வந்து படுத்திருக்கார். சோ அதுல போய் என்ன ஆகுதுன்னா ரொம்ப கீழான இடத்துல வந்து போய் இந்த பூமி வந்து போயிடுது. And then sits fixed upon the tip of your tusk like a spot upon the moon. அதாவது நிலவுல ஒரு புள்ளி இருந்தா எப்படி இருக்குமோ அது போல உங்களுடைய ரூபத்துல வந்து அந்த ஒரு புள்ளி மாதிரிதான் அந்த அந்த பூமி அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமா, அப்படின்னா அவருடைய ரூபம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்ன்றது வந்து நாம இந்த இடத்துல பாக்கணும். மாதாஜி அதுக்கு இதுல இங்க இருக்கு மாதாஜி. பன்றியின் முதலில் பன்றி கட்டை விரலின் நுனியாகவே தோன்றியது. கனப்பொழியில் அது ஒரு பெரிய பாறாங்கல் அளவிற்கு மாறிவிட்டது. மனம் குழம்புகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. கரெக்ட் கரெக்ட். அப்படியே மூக்குல இருந்து தான் வந்தது, பிரம்மருடைய நாட்டில இருந்து தான் வந்தது. இத்தினூண்டு தான். அவர் யோசிச்சுனே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா சிந்தித்துக் கொண்டிருக்க பொழுது திடீரென்று அவரது நாசி துவாரத்திலிருந்து ஒரு சிறிய பன்றி வடிவம் வெளியே வந்தது. அப்பன்றியின் பரிமாணம் ஒரு கட்டை விரலின் வேர்பகுதியினை காட்டிலும் மிகச் சிறியதாகும். கரெக்ட். கட்டை விரலுடைய வேறு பகுதி காட்டிலுமே வந்து மிகச் சிறியது அப்படின்னு. அப்புறம் அப்பன்றி வானை அடைந்து ஒரு பெரிய யானையினை போல் மிகப்பெரிய அற்புதமான உருவமாக மாறியது. கரெக்ட் கரெக்ட். நீங்க எல்லாருமே இந்த தசாவதாரத்தை வந்து நீங்க எல்லாருமே ஒரு முறை வாசிங்க. ஓகே, தசாவதார ஸ்தோத்திரம் எப்படி எடுக்கிறது நான் இப்ப உங்களுக்கு சாட்ல இப்ப போடுறேன் பாருங்க. பஜன்ஸ்ல எல்லாத்துலயுமே இருக்கும். உங்களுக்கு அந்த பஜன்ஸ் புக் இருக்கு இல்லையா, அதுல இருக்கும். கீத கோவிந்தத்துல இருக்கும் இது. இருக்கு இருக்கு இருக்கு. குரூப்ல போட்டுருங்க. குரூப்லயா? நீங்க எல்லாருமே ஒரு குரூப்ல இருக்கீங்க, அதனாலதான் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். நீங்க காப்பி பண்ணிக்கோங்க. தசாவதார ஸ்தோத்திரம்னாலே உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும். நானே இப்போ முன்னாடிதான் சர்ச் பண்ணி போட்டேன். வைக்கும் போது இந்த தசாவதாரம் வைப்போம் மாதாஜி. அதுக்கு மாதிரி அந்த பொம்மைகள் விக்கிரகங்கள் இருக்கும், அது அப்படியே பாஞ்சகல்பதாரூபியஷ कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद स्वामी गौर भक्त। हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे। हरे कृष्ण माताजी। थैंक यू।